சிலுவையின் மௌனம் உன்னோடு பேசுகிறது. ஓ என் ஆன்மாவே, நீ மட்டுமே என் வாழ்வின் உயிர் மூச்சு. உன் சுவாசம் எனது ஆற்றல். ஆம், சுவாசத்தின் மொழி என்ன என்று உனக்கு வரையறை செய்ய முடியுமா? சுவாசத்தின் சப்த ஒலிக்கு நீ அலகிடு அழிக்க முடியுமா? உனக்கும் எனக்கும் மட்டுமே கேட்கும் மௌன மொழியின் சப்தம், குறியீடுகள், அச்சரங்கள், செய்திகள், விளக்கங்களை நீ என்னோடு பகிர்ந்து கொள்வது எனக்கு மட்டுமே புரியும். என் ஆன்மாவே, என் மௌன மொழியினை உன் மௌன உழியால் செதுக்கி வடுக்கியதை, என்னோடு பகிர்ந்ததை இந்த பிரபஞ்சத்திற்கும் தெரிவிக்கின்றேன். பிரபஞ்சம் நம் மௌனம் வசிக்கும் திருச்சிலுவையை வாசித்து, சிந்தித்து, நேசித்து சுவாசிக்கட்டும். ஓ என் சிலுவையே, என் சொந்த எழுத்துக்களை மௌன மொழியால் தொடர்கின்றேன். என் மௌனமே, என் உயிர் மொழியே, என் சுவாச மொழியே, என்னோடு கலந்த விழியே, என்னில் கரைந்த ஒளியே, என்னில் ஆழுகின்ற தெய்வீக சப்தமே, இதோ என் மௌன மொழியின் சப்தம். உன் கல்வாரி மலை பயணத்தில் என் அநியாய தீர்ப்பு தண்ணீரின் மௌனமானது. என் தகர்ப்பின் தன்முனை உன் வீழ்தலின் மௌனமானது. என் சீரேன் ஊரானாகிய சீமோனின் உடனிருப்பு கட்டாயத்தின் மௌனமானது. உன் திருமுகத்தின் துடைப்பில் உடனிருந்த வீர மங்கை வெரோனிக்காவின் துணிவு துகிலின் மௌனமானது. என் கலகங்கள் உன் அவமானத்தின் நிர்வாணமாகி மௌனமானது. என் ஆணவ ஆணிகள் சதை சிதைவுகளின் மௌனமானது. என் நீங்கா பாவங்கள் ஆவி துரத்தலினால் மீட்பின் மௌனமானது. என் அன்னை மரியாவின் திருமடியானது இறந்த திருவுடலின் இருப்பிட மௌனமானது. என் நிலைவாழ்வின் தாய்நாடு திருக்கல்லறையில் கருவறையாகி மௌனமானது. ஆம், என் தெய்வீக மௌன மொழியே, உன் மௌன மொழியால் உருவான